ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேர்களே, ஒவ்வொரு மனிதனும் மாத்திரையின்றி முத்திரையே மாத்திரையாக எடுத்து வாழக்கூடிய ஒரு வழிவகையை அமைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் பல வகையான முத்திரை பயிற்சிகளை நம்ம கொடுத்துக்கிட்டு வர்றோம். இப்போ இது உங்கள் இல்லம் தேடி வருகின்றது. வீட்டிற்கு ஒரு முத்திரை பயிற்சியாளர் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் ஒரு அழகான பயிற்சி கொடுக்க உள்ளோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு மாங்காட்டில் நமது மகரிஷி பதஞ்சலி காலேஜ் ஆஃப் யோகா ட்ரைனிங் ஹாலில் நடைபெற உள்ளது. நான் தான் கிளாஸ் நேரடியாக எடுக்கிறேன். இதனுடைய சிறப்பம்சம் பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சமமாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகளை எப்படி பண்ணணும், ஒவ்வொரு வியாதிகள் இருக்கும் பொழுது அந்த வியாதிக்கு எப்படி ஒரு முத்திரையை நம்ம கரெக்டாக செலக்ட் பண்ணுறது, நம்ம உடல் ஆரோக்கியம் உள்ளமைதியோடு வாழ்வதற்குரிய உணவு கோட்பாடு, வாழ்க்கை நெறிமுறைகள் என்ன, இந்த முத்திரைகள் எப்படி நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, மற்றவர்களுக்கு இந்த முத்திரைகளை எளிமையாக எப்படி கற்றுக் கொடுப்பது, ஒவ்வொரு நோய் ஒவ்வொரு குறைபாடு இருக்கும் பொழுது அதுக்கு சரியான சிகிச்சையாக எப்படி முத்திரையை தேர்ந்தெடுப்பது, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்குரிய எளிமையான முத்திரைகள் என்ன, எப்படிலாம் அந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணலாம், இதெல்லாம் உங்களுக்கு நேரடியாக கொடுக்க இருக்கிறேன். இதனுடைய நோக்கம், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு முத்திரை பயிற்சியாளராக நீங்கள் உருவாகணும். அப்போ இதில் கலந்து கொள்கின்றவர்கள் உங்கள் உடலை நல்லா வச்சுக்கலாம். உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு இந்த முத்திரைகளை நீங்கள் அழகாக கற்றுக் கொடுக்கலாம். உங்கள் குடும்பமே மாத்திரையின்றி முத்திரை செய்து சிறப்பாக வளமாக வாழலாம். நமக்கு கடன் தொல்லை நீங்கக்கூடிய முத்திரைகள், நம்ம வாழ்க்கையில் எதை நினைக்கின்றோமோ அதை அடையக்கூடிய சங்கல்ப முத்திரைகள், அதெல்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், மாணவர்களுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நல்ல எண்ணத்தை கொடுக்கக்கூடிய முத்திரைகள், இந்த மாதிரி ஒரு பயிற்சிகளை கொடுக்க இருக்கிறேன். இது உங்கள் இல்லம் தேடி வருகின்றது. மிக அருமையான ஒரு வாய்ப்பு. இது நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இதில் கோர்ஸ் முடித்தவங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீட்டட் அப்படின்னு நமது ட்ரஸ்ட் மூலமாக ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்போம். இதனுடைய மெயின் லட்சியம் என்னென்னா, ஆரோக்கியமாக வாழ்வதற்குரிய வழிமுறைகளையும் முத்திரைகளையும் நீங்கள் நன்றாக கற்றுக்கிடலாம். உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் இதை பயிற்சி கொடுக்கலாம். ஒவ்வொரு இல்லத்திலும் இப்படி ஒரு முத்திரை பயிற்சியாளர் உருவாகிட்டாங்கன்னா அந்த இல்லத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். இல்லமே ஒரு நாடாக மாறுகின்றது, நாடே உலகமாக மாறுகின்றது. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதனுடைய முழு விவரங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. சைடில் கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் எல்லாமே இருக்கும். உங்களது பெயர்களை முன்பதிவு செய்து உடனே இதில் கலந்து வீட்டுக்கு ஒரு முத்திரை பயிற்சியாளராக உருவாகி முத்திரை செய்து மாத்திரை தவிர்த்து சிறப்பாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.